राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सद्गण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सद्गण रघुनाथान् विदं तं सजीवम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पादकल्पदाल्प्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाणी पाससाध्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। எல்லாரும் சேர்ந்தே சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா कृष्ण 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 हरे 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 राम हरे हरे राम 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 हरे राम राम हरे हरे। राम राम हरे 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 हरे। कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण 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 हरे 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 हरे। हरे हरे राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। हरे कृष्ण माता जी, कृष्णा हरे कृष्ण प्रभु जी। ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவிந்தரையும் பகவான் கிருஷ்ணரையும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவையும் அனைத்து ஆச்சாரியர்களையும் குருமார்களையும் வணங்கி நம்ம இந்த 17வது அத்தியாயத்தை தொடங்குவோம். 17வது அத்தியாயம் ஒரே நாள்ல முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சிடலாம், ரொம்ப ஈஸி தான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது ஸ்ரத்த திரைய விபாக யோகம். ஸ்ரத்தன்னா நம்பிக்கை அல்லது விசுவாசம் அப்படின்னு சொல்றது. ஆக அந்த நம்பிக்கையின் 3 பிரிவுகள் என்ன, விசுவாசத்தின் 3 பிரிவுகள் என்னன்னு பாக்குறோம். இந்த அத்தியாயம் நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒன்றுதான். இது வேகமா முடிச்சிடலாம். இதற்கு பின்னாடி நம்ம சைத்தன்யரை பற்றி பேசலாம். ஏன்னா இன்னைக்கு முழுவதுமே சைத்தன்யரை பற்றி நம்ம பேசக்கூடிய ஒரு நாள், சாண்டிங் பண்ண வேண்டியது. ஏன்னா அவரு இந்த மகா மந்திரத்தை நமக்கு கொடுக்கலன்னா நம்ம இந்த கலியுகத்துல இருந்து மீண்டு இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து மீள்றதுக்குரிய ஒரே வழி இந்த மகா மந்திரம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேயா, நம்ம போகலாமா? இப்போ அடுத்து படிக்கிறது போகலாமா? சிஷ்டாஷ்டகம் இதெல்லாம் கடைசியில படிச்சுக்கலாம். ஓகேயா, சரியாம்மா? போகலாம். ஏன்னா 5 மணிக்கு மேலதான் கோயில்ல கீர்த்தனை நடக்குது. நம்ம ஒரு 4 மணிக்கு இதை முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரம் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. நேற்றைய ஒரு அத்தியாயம் என்னன்னா, நேற்றைய அத்தியாயம் என்ன சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி என்ன படிச்சோம்? மறந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க, யாரை பற்றி படிச்சோம் நேற்று? தெய்வீக குணங்கள், சொல்லுங்க. அசுர தெய்வீக குணங்கள், குணங்கள். அதுதான் மாதாஜி. அதோட மனநிலை, செயல்பாடுகள், குணங்கள் என்ன, அதனால என்னென்ன வருது, எப்படி நம்ம அதை தேர்வு செய்யணும் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இது படிச்சோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காமம் கோபம் பேராசை 3 கதவுகளையும் அழிப்பதை நடத்துவார், அதை படிச்சோம் மாதாஜி. ஓகே ஓகே. இந்த 3 தான் நரகத்திற்கு இட்டு செல்லக்கூடிய கதவுகள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆக தெய்வீக குணங்களை பற்றி பார்த்தோம், அசுர குணங்களை பற்றி பார்த்தோம். இந்த 2 குணங்கள்ல நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும், எதை தேர்ந்தெடுத்தால் நம்ம பகவானிடம் போகலாம், அசுர குணத்திலேயே இருந்தா எப்படி நம்ம கீழான ஒரு உலகத்துக்கு தான் போக முடியும் அப்படிங்கறதெல்லாம் படிச்சோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இருக்கு வெரி இருக்கு குட் வெரி குட். இப்பெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட், நீங்க படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 17வது என்னன்னா, நம்ம 17வது அத்தியாயம் என்ன பார்த்தோம்? நம்பிக்கையின் பிரிவுகள். அப்படின்னா என்ன? நமக்கு நம்பிக்கைன்ட்டு ஒண்ணு வேணும் இல்லையா? சாஸ்திரங்களை நம்பணும், ஆன்மீக குருவை நம்பணும், முதல்ல பகவானை நம்பணும் இல்லையா? இந்த தத்துவம் 1ல இருந்து 2 வரைக்கும் குணங்களினுடைய அடிப்படையிலான வகைப்பாடுகள். இந்த நம்பிக்கை குணங்களை அடிப்படையாக வச்சுதான் ஏற்படுது. எப்படி? 3 விதமாக. நமக்கு 3 குணங்கள் இருக்கு இல்லையா? சத்வம், ரஜஸ், தமஸ் சொன்னீங்க. இந்த 3 குணங்களை அடிப்படையாக வச்சுதான் நம்பிக்கையும் ஏற்படுது. எதுல எல்லாம் நம்பிக்கை? நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல, நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்துல, அடுத்து நம்ம செய்யக்கூடிய யாகங்கள், நம்ம பேச்சு, நம்ம மனசு, நம்ம நடத்தை, இவைகள் எல்லாம் நம்பிக்கையை அடிப்படையாக வைத்துதான் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாழ்வு முறையின் அம்சங்கள் 3ல இருந்து 22 வரைக்கும் எப்படி, எத்தகைய உணவு சாப்பிடணும், தானம், நம்பிக்கை, வழிபாடு, நம்பிக்கை அடிப்படையாக வச்சுதான் வழிபாடு, யாகங்கள் எப்படி செய்யறாங்க, பேச்சு எப்படி பேசுறாங்க, மனக்கட்டுப்பாடு எப்படி உண்டாகுது, அவர்களுடைய நடத்தை எப்படி இருக்கு, இந்த 3 குணங்களில் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நம்பிக்கையினால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பார்த்தோம். அடுத்து அதனுடைய முடிவை பற்றி பார்ப்போம். அந்த முடிவுல என்ன பார்க்கிறோம்னா, யாகம், தானம், தவம் என்ன பண்ணாலும் கூட ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிதான் முடிப்பாங்க. நம்ம கேட்டிருக்கோம். நம்ம வீட்டுல யாகம் பண்றப்போ, தானம் கொடுக்குறப்பெல்லாம் ஓம் தத் சத்துன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பொருளை பற்றி நம்ம படிப்போம். நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ, எதுக்காக செய்யறோமோ, அதையெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக தான் ஓம் தத் சத் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேயா? இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய ஒரு சுருக்கம். அடுத்தது எடுத்து மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. 1 to 2 அந்த அடிப்படை கொள்கை, நம்பிக்கையின் கொள்கை. அடுத்து வாழ்க்கை முறையினுடைய அம்சங்கள், அப்புறம் முடிவை பற்றி பார்க்கணும். அடுத்தடுத்து கொண்டு போகணும். கொஞ்சம் ஃபாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. தத்துவம் 1 to 2. அடுத்து 1வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. அடுத்தடுத்து சொல்லுங்க மாதாஜி. எல்லாரும் வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அம்பிகா மாதாஜி ஹரே இல்லனா கிருஷ்ணா கொஞ்சம் மாதாஜி. ஸ்டார்ட் அர்ஜுன எல்லாரும் ரெடியா உவாச்ச மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ये शास्त्र विधिं उत्सृज्य यजन्ते श्रद्धयान् विदाः तेषां निष्ठा கிருஷ்ணா சத்கதம் ஆகோ ரஜஸ்தமாக. அர்ஜுனன் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் எப்பவுமே கேள்வி கேட்பார். ரொம்ப நல்ல ஒரு கேள்விகளா இருக்கும் இல்லையா? நமக்காக தான் கேட்கிறாரு. சாஸ்திரங்களை தான் சொல்லி இருக்கு எப்படிப்பட்ட கடமைகள் செய்யணும், எது செய்யக்கூடாதுன்ட்டு. ஆனா சிலர் சாஸ்திரங்களையே பின்பற்றாம இருக்காங்கல்ல, அவங்க மனம் போனபடி அவங்க எதை செய்யறாங்க, சில காரியங்கள்லாம் செய்யறாங்க. இப்ப அவங்க எந்த குணத்துல அவங்க செய்யறாங்க, எந்த குணத்துல வழிபாடு பண்றாங்க, சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா அப்படிங்கிறத நீங்க எனக்கு சொல்லணும் அப்படிங்கிறாரு. அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பகவானுடைய பதில் என்னன்னு பார்ப்போம். மாதாஜி அடுத்தடுத்து கொஞ்சம் வேகமா. 2வது ஸ்லோகம். அடுத்தவங்க ரெடியா இருந்துக்கங்க. அடுத்தடுத்து அம்பிகா மாதாஜி அடுத்தது படிங்க மாதாஜி. श्री भगवान् उवाच त्रिविधा भवति क्षत्रा देहिनां सा स्पयोषो जा सात्विकी राजसी सैव तामसी தேசி தாம் விஷ்ணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுவாபத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவ குணம், ரஜகுணம், தமகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. பகவான் என்ன சொல்றாருன்னா, ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மா உடல்ல தானே ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா அவங்க சுபாவத்திற்கு ஏற்றபடி, சுபாவம்னா என்ன? குணம். குணத்துக்கு ஏற்றபடிதான் அவங்க நம்பிக்கை இருக்கு. அந்த குணம் என்னது? சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் அப்படின்னு 3 வகையா பிரிச்சிருக்காங்க. அந்த 3 வகையான நம்பிக்கை உடையவர்கள் தான் அவங்க அப்படின்னு சொல்றாரு. 3வதுல என்ன சொல்றாரு வாசுங்க.
சத்வானு ரூபா. அடுத்தவங்க யாரு வாசிக்கிறீங்க? மாதாஜி காந்திமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. மாதாஜி ரெண்டு வாசி. மூணு பேர் அடுத்தடுத்து சொல்லிருங்க, ரெடியா இருந்துருவாங்க. ஹரே கிருஷ்ணா. நான் சாட் பாக்ஸ்ல போடுறேன் மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். மூணாவது ஸ்லோகம் தாங்க. ஆமா ஆமா மாதாஜி, ஆ. கொஞ்சம் सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धां यं पुरुषो यो यच्छ्रद्ध ச ஏவ சக. பாரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ அர்ஜுனகிட்ட என்ன சொல்றாரு பகவான், அவங்கவுங்க இயற்கை குணங்களுக்கு ஏற்றபடிதான்ப்பா அவங்க நம்பிக்கை இருக்கு, அந்த அதன்படிதான் அவன் வந்து செயல்படுறான் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது சரி, அடுத்து என்னன்னா எல்லா வேதங்களை பின்பற்றி வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதன்படிதான் நடக்கணும் நம்ம. ஆனா அதை பின்பற்றல, அதுல நம்பிக்கை இல்லைன்னா அவங்க எந்த குணத்துல வந்து செயல்படுறாங்க? அவங்களுடைய குணம் சத்வ ரஜோ தமோ குணத்திற்கு ஏற்றபடி அவங்களுடைய உந்துதல் இருக்கு, செயல் புரியணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு, அதை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்றாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. இங்க வந்து ஆன்மீக குரு கிட்ட இவர் கேட்கிறாரு. கேட்டு அவர் சொல்றபடி அவர் வந்து பக்தி பண்ணுவாரு, எல்லா தானம் தவம் எல்லாம் பண்ணுவாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அடுத்தது நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த நம்பிக்கையின் அடிப்படையில என்ன நடக்குது அப்படிங்கறத அடுத்து பார்க்க போறோம். முக்கியமா எப்படி தெய்வங்களை வழிபாடு பண்றோம், எத்தகைய உணவு சாப்பிடுறோம், எப்படிப்பட்ட யாகம் எதற்காக செய்யறோம், அவர்களுடைய நடத்தை எப்படி இருக்கு, அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கு, அவங்க மனசை கட்டுப்படுத்த முடியுதா இல்லையா, இல்ல ஜட இயற்கை குணங்களுக்கு உட்பட்டு இருக்காங்களா, அவங்க எத்தகைய தானம் செய்யறாங்க, எப்படி தவம் செய்யறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விளக்கமாக நம்ம பார்க்க போறோம். இதையெல்லாம் இப்ப நமக்கு ஸ்கிரீன்ல போட்டிருக்காங்கல்ல, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம், இது எல்லாமே நம்ம வாழ்வியல் முறையினுடைய அம்சங்கள். இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம வாழ்க்கையே நடக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக நம்பிக்கையும் வழிபாடும். இப்ப இந்த 3 சகோதரர்களை பாருங்க. இவர் வந்து பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்றாரு. இங்க இந்த இதுல ஸ்கிரீன்ல பாக்குறோம். அந்த அடுத்தது 3 சகோதரர்களுடைய படம் நட்டுக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது யாரு உங்களுக்கு தெரியும்? நடுவுல இருக்கிறவர் தான் யாரு? 10 தலை மாதாஜி. ராவணன். தூங்கிட்டு இருக்கிறவர் யாரு? கும்பகர்ணன். இங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு விபீஷணன். இந்த 3 பேருக்கு உள்ள வேறுபாடு தெரியுதா? விபீஷணன் எந்த குணத்துல இருக்காரு? சத்துவ குணத்துல. ராவணன் வந்து ரஜோகுணம். கும்பகர்ணன் தமோ குணம். அவ்வளவுதான். அந்த குணம் அதுக்கு ஏற்றபடிதான் வழிபாடு இருக்கு. இப்ப நம்ம விபீஷணன் வந்து பகவான் கிருஷ்ணருடைய அவர் தான் வழிபாடு பண்ணுவாரு, பகவான் தான் வழிபாடு பண்ணுவாரு. இவர் வந்து எல்லா பிரம்மா சிவ வழிபாடுல ரொம்ப உன்னதமான நிலையில இருந்தாரு ராவணன். அதனாலதான் அவருக்கு அவ்வளவு சக்தியெல்லாம் கிடைச்சது. கும்பகர்ணன் வந்து நேரமும் தூக்கம் தான், சாதாரணமா மயக்கத்துலதான் இருப்பாரு. அவருக்கு வந்து அண்ணாதான் எல்லாமே, அண்ணன் சொல்றபடி கேட்பாரு, மற்றபடி வேற ஒரு குறிக்கோளோ எதுவுமே இலக்கோ கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இதுல வந்து இந்த 3 குணங்களை பற்றி பார்த்தோம். இப்ப நமக்குரியது என்ன சாவி கொடுத்துருக்காங்கன்னா, இதுல நம்ம எதை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறது நம்ம கிட்டதான் இருக்கு. இந்த 3 விதமான தேர்வுகளுடைய விளைவு என்ன, எப்படி இருக்குங்கிறத நம்ம படிப்போம். அந்த அந்த விளைவை நாம அனுபவிக்கணுமா, எத்தகைய விளைவை அனுபவிக்கணுங்கிறத இப்ப நம்ம விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த 3 குணங்களை வந்து இங்க சித்தரிச்சிருக்காங்க. ரஜோகுணம் வந்து சிவப்பு நிறத்திலையும், சத்துவ குணம் பச்சை, தமோ குணம் வந்து மயக்கமான குணம் அப்படின்னால தமோ குணத்துல இருக்கு. சுத்த சத்துவம்ங்கிறது சத்துவத்துக்கு மேலான குணம், அது வெண்மை அப்படிங்கிறாங்க. சுத்த சத்துவம் அடைஞ்சால்தான் பகவான் கிட்ட
போக முடியும். அதான் வாசுதேவ தலம் அப்படின்னு படிச்சோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஃபேமிலியை பாருங்க. முதல் ஃபேமிலி பாருங்க, எவ்வளவு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்காங்க, சத்துவத்துல இருக்காங்க. ரெண்டாவது ஃபேமிலி எப்படி இருக்கு, என்ன குணத்துல செயல்படுறாங்க ஒவ்வொருத்தவங்களும்? ஒவ்வொரு விதமா செயல்படுறாங்க. ரஜோகுணம் இல்லையா? மூணாவது அவங்களுக்கு என்ன செய்யறோம் எது செய்யறோங்கிறது தெரியல, தபஸ்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ என்ன நமக்கு சாவி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம முன்னேறணும்ப்பா. சத்துவத்துக்கு முன்னேறணும், அப்புறம் சுத்த சத்துவத்துக்கு போகணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பகவத்கீதைய தரோவா படிக்கணும். லெவல் 1ல படிச்சீங்க, இப்ப லெவல் 2லயும் படிக்கிறோம் ஓரளவு. இப்ப படிக்கிறப்பவே நீங்க இன்னும் ஆழமா படிக்கணுங்கிறதுக்காக பிளேலிஸ்ட் எல்லாம் போடுறாங்க. நீங்க வீட்லயும் போய் இப்ப நாங்க டீச்சிங் பண்றப்போ பிள்ளைய வீட்டுல போய் படிப்பா, படிச்சுட்டு அடுத்த நாள் கேள்வி கேட்போம். சொல்லலைன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். ஆனா நம்ம எல்லாம் ஆன்மீகத்துல முன்னேறணுங்கிற ஒரு இன்டென்ஷன்ல சுயமா நம்ம இதுல சேர்ந்திருக்கோம் இல்லையா? அப்போ நீங்க வீட்லயும் போய் புக் இருந்தா ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா இது நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு நூல் இல்லையா? ஆக நம்ம பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கோம். நம்மளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய உன்னதமானவர் யாரு? பகவான் தான். ஆனா சிலர் இல்லைன்னு சொன்னாலும் பகவான் தான் கட்டுப்படுத்த. இப்ப நம்ம இந்த உலகத்துல அனுபவிப்பது எதை பொறுத்தது? நம்ம செய்த பாவ புண்ணியங்களின் விளைவை பொறுத்தது. அதத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? விதின்னு சொல்றோம். ஆக விதிக்கு ஏற்றபடிதான் நம்முடைய வாழ்க்கை நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். பகவான் காரணம் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் வேகம் வேணா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. ஒரு 2-3 பேர் அடுத்தடுத்து சொல்லிருங்க, ரெடியா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண யஜந்தே சாத்விக தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜன் ராஜசகா பிரேதான் பூத கடாம்சான்யே யஜந்தே தாமசா ஜனாக. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகளையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. நம்ம ஏற்கனவே படிச்சோம், சத்துவகுணத்துல இருந்தா தேவர்களை தான் வழிபடுவாங்க, தேவர் லோகத்துக்கு போவாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அசுரர்களை வழிபடுவாங்க. இல்ல ரொம்ப பௌதிக இன்பத்துல இருக்கிறதுனால திரும்ப திரும்ப இங்கதான் வருவாங்க, பூலோகத்துக்கு தான். ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க பேய் பூதங்களை வழிபடுறதுனால கீழான உலோகங்களுக்கு தான் போவாங்க அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தான் பகவானை போய் அடைவாங்க. இந்த 3 குணங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய போராட்டம் பற்றி நம்ம போன அத்தியாயங்கள்ல நல்லாவே படிச்சோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணம் தேவர்களை ஒரு குறிப்பிட்ட ஹரே கிருஷ்ணா மாதாஜி அது போடுங்க, குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகிறாங்க. தேவர்களையே வழிபடுறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகத்துல போட்டி பொறாம இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. இப்ப சண்டை காடா இருக்குல்ல, அதுக்காக சத்துவ குணத்துல இருக்கவங்க தேவர்களை வழிபடுவாங்க. ஏன்னா தேவர்கள் உடனடியாக பலனை கொடுப்பாங்க. பகவான் கொஞ்சம் நாளாகும், நமக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ண இருக்க முடியாது. ஆனா அது நிரந்தரமான ஒரு நன்மையாக இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கவங்க அசுரர்களை வழிபடுவாங்க, தமோ குணம் பேய் பூதங்களை வழிபடுவாங்க. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக நம்ம எதை நினைவில் கொள்ளணும், நம்ம எந்த நிலையில இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். திவ்யமான தளத்துல இருக்கணும். திவ்யமான தளம் எப்ப இருக்கும்? தெய்வீகமான ஒரு மனநிலையும் உடல்நிலையும் எப்ப இருக்கும்? நமக்கு சத்துவத்துல இருந்தாதான் அமைதியா இருக்கும். அப்பதான் பரமபுருஷ பகவானை நம்ம வழிபட முடியும். ரஜோல இருந்தா நமக்கு ஒரே வேவரிங் மைண்டா இருக்கும். அப்போ யார் யார் எந்தெந்த தெய்வத்தை சொல்றாங்களோ அதெல்லாம் நமக்கு உடனடியாக ஏதாவது பலன் கிடைக்கணும்னா போய் வழிபடுவோம். ஆனா சத்துவத்துல இருக்கிறவங்க நிலையா இருந்தா பகவானை தான் வழிபடுவாங்க. சாஸ்திர ஞானமும் சாஸ்திரத்தின் முழு நம்பிக்கையும் இல்லாதவங்க, ஞானமும் கிடையாது, யாரு சொன்னாலும் கூட நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ண மாட்டாங்க, மற்ற தெய்வங்களை வழிபடுவாங்க. அல்லது வேற ஏதாவது காவல் தெய்வங்கள் இருக்குமா இல்லையா, அந்த தெய்வங்களை எல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. அவங்க
ஒரு சுயநலத்துக்காக அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த இது யாராவது வாசிக்க. லட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. வாசிக்க மேல இருக்கிறதும் படிக்கணுமா? அதே தெரியுதா மாதாஜி? டிரான்ஸ்லேஷன் கூட வாசிங்க மாதாஜி. ஸ்லோகம் இல்லைன்னா அது கொஞ்சம் டல்லா இருக்கு, தெரியலன்னா ஸ்லோகம் அதே சேஸ்திர விகிதம் போரம் தக்கியதேக்கான்னு கொஞ்சம் இதுவா இருக்கு, அதனால நான் மாதாஜி டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க மாதாஜி. ஸ்லோகம் வேண்டாம், டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமன்றி உள்ளே உடைந்துள்ள பரமாத்மாவும் துன்புறுத்தப்படுகிறார்கள். பரமாத்மாவை துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இந்த அடுத்த ஸ்லோகமா இல்லையா? ஓகே மாதாஜி, பரவாயில்ல, நீங்க பொருள் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசாஸ்திர விகிதம் கோரம் அப்படின்னா என்ன இருக்குன்னா, சாஸ்திரம்னா தெரியும் நமக்கு, அசாஸ்திரம்னா சாஸ்திரத்துல இல்லாதது வந்து மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய தவங்களை மேற்கொள்றவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க? தற்பெருமை உடையவங்களாக அகங்காரத்துடன் அந்த தவங்களை செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான் என்ன செய்வாங்க? காமம் பற்றுதல் காரணமாக சாஸ்திரங்களில் சொல்லப்படாத தவத்தை செய்வாங்க. அடுத்த படத்துல நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு தவம் என்ன ஆகும்? அடுத்த படம் காட்டுங்க மாதாஜி, அது அவங்களுக்கு புரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த காமம் பற்றுதலின் பலவந்தத்தால் உந்தப்பட்டு சாஸ்திரங்கள்ல பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை வந்து புரியக்கூடியவர்கள் யாரு? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அசுரர்கள். அசுரர்களுடைய தவம் எல்லாம் அப்படிதான் இருக்கும். எதுக்காக அது செய்யறாங்க? அவங்களுக்கு இது தாங்கள் அவ்வளவு பலசாலிகள்ங்கிறத எல்லாருக்கும் பறைசாற்றணும், அந்த தற்பெருமை. அப்புறம் நான் தான் அந்த உலகத்துக்கு ராஜா அப்படிங்கிற ஒரு அகங்காரம். அதுக்காக வந்து அப்படிப்பட்ட கடுமையான தவங்களை செய்யறாங்க. அதனால முட்டாள்தனமாக அதை செய்யறப்போ, அது அடுத்த படம் காட்டுங்களேன், அதுல போடும் எப்படிப்பட்ட தவம் போட்டிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது எப்படிப்பட்ட தவம்னா, தலைகீழாக அந்த பூமியில வந்து குழி தோண்டி தலைகளாக நிக்கிறது. ராவணன் என்ன செய்வானா, நம்ம இது வந்து கைலாயத்தையே தூக்குவானா, நான் பலசாலிக்கிறத காட்டுறதுக்கு. இது போன்ற தவங்களை தான் செய்வாங்க. யாரு? இந்த ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய அசுரர்கள். அவங்களுக்கு வந்து என்ன நேரம் அப்படின்னா, பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் நித்தியமாக உழல்வது அசுரத்தன்மையுடைய நபருக்கு ஒரே கதி. ஆக இத்தகைய ஒரு தவங்களை அவங்க மேற்கொள்றதுனால அவங்க உடலும் துன்பம் அடையும், உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மாவோ அவங்களுக்கும் வந்து கஷ்டம் தானே இல்லையா? அதுவும் வந்து நம்ம சாத்தியத்துல இருக்க அமைதியா இருக்கும். ரஜோகுணத்துல இது மாதிரி செயல்கள், கடும் தவம் மேற்கொள்றது, ராவணன் எல்லாம் கைலாயத்தையே தூக்குனானா, அப்புறம் அவங்க தலைகளாக நிக்கிறது, இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான தவங்கள். அதெல்லாம் செய்யறதுனால அவங்க வந்து அந்த திரும்ப திரும்ப இந்த உலகத்துல பிறந்துட்டு இருக்க வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. ஆனா வேத அறிவின் பாதையில் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்படும் அளவிற்கு அவர்கள் நல்ல அதிர்ஷ்டம் பெற்று இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். பகவான் இங்க சொல்லிட்டாங்க, நல்ல கவனிங்க. பிறப்பு இறப்பு சுழற்சி தான் யாருக்கு? அசுரர்களுக்கு. ஆனா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் பகவான் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? அவங்களுக்கு ஒரு லக்கு இருந்தா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஏதாவது ஒரு புண்ணிய காரியம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஒரு பக்தருடைய தொடர்பு வரும். அப்போ ஒரு ஆன்மீக குருவினுடைய தொடர்பு வரும். ஆன்மீக குருவிட்ட போய் ஆன்மீகத்தை பற்றி அவர்கள் உபதேசம் பெற்றால் அவங்க நல்ல அதிர்ஷ்டசாலிகள். அப்படி உபதேசம் பெறப்போ அவங்களுக்கு இந்த பௌதிக உலகத்தினுடைய களங்கங்கள்லாம் புரியும். அப்ப இதுல இருந்து நம்ம விடுபடணும்.
அது விடுபட்டு யாரை போய் அடையணும்? பகவானை போய் அடையணும். அதுக்கு பக்தி தான் பண்ணணும் அப்படிங்கிறது யாருக்கும் வரலாம். அசுரத்தன்மை உடைய நபருக்கும் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்தலைன்னா அவங்க திரும்ப திரும்ப பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில தான் நித்தியமாகனா என்ன, நிரந்தரமாக உழல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா கவனிங்க. ஆக நம்ம மறந்திருந்தாலும் ஆன்மீக குருவினுடைய ஒரு தொடர்புனால நம்மளும் அசுரர்களும் என்ன செய்யலாம்? அதிர்ஷ்டம் இருந்தா பகவானை அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஆஹாரஸ் தவபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியஹ யஞ்சய தபஸ் ததாதானம் தோஷம் வேதம் இமம் ஸ்ருணு. ஒவ்வொரு விருப்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கு பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி மாதாஜி, இப்ப இதுவரைக்கும் நம்ம குணங்களுக்கு ஏற்றபடி எப்படிப்பட்ட வழிபாடு இருக்குன்னு பார்த்தோம். எது முக்கியம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப அடுத்தபடியாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 குணங்களுக்கு ஏற்றபடியாகத்தான் அவங்க சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு. அவங்க செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குணங்களுக்கு ஏற்றபடியாகத்தான் எல்லாமே அமையுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஸ்லைடு பார்த்தது. ஹரே கிருஷ்ணா. வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. நல்ல விஷயம் என்னவெனில், நாம் எந்த குணத்துடன் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். ஆகையால் நமக்கு உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆக பகவான் ஃப்ரீடம் நமக்கு கொடுத்திருக்காரு. நம்ம 3 குணமே எல்லார்கிட்டயும் இருக்குதா? யாருமே ஃபுல்லா சத்துவத்திலேயே இருக்கோம்னு சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல கோபம் வருது இல்லையா, டென்ஷன் இருக்கு, எல்லாமே வருது. ஏன்னா நம்மளும் பௌதிகத்துல தானே உழல்றோம். ஆக சில நேரம் நமக்கே சோம்பேறித்தனமா இருக்கு. ஆக இந்த 3 குணங்களுமே மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப இந்த ரஜோ தவோ குணத்துக்கு இடம் கொடுக்காம சத்துவத்துல இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப நம்ம எல்லாம் டிவோட்டிஸ். எப்படி நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது? நம்ம ஆன்மீக குருமார்கள் கிட்ட இருந்து கேட்கக்கூடிய உபதேசங்கள், இந்த சத்சங்கத்துல இணைஞ்சு இருக்கிறதுனால, பகவான் கிருபை இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம்? நல்ல குணமுள்ள ஒரு ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கக்கூடிய பக்தர்களோடு தொடர்பு கொண்டு நம்ம என்ன செய்யறோம்? நம்மளுடைய குணங்களை கட்டுப்படுத்துறோம். எத குணங்களை? தமோ குணம், ரஜோ குணத்தை கட்டுப்படுத்தி சத்துவ குணத்துல உயர்றதுக்கு முயற்சி பண்றோம். ஆகையினால சத்துவ குணத்துல உயர்ந்தால் இது மாதிரி இந்த பக்தர்கள் இருக்காங்கல்ல, அது மாதிரி பக்தியில் ஈடுபட்டு பகவானை அடையலாம். ஆக நமக்கு உயர்வதற்கான வாய்ப்பையும் பகவான் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ரஜோ தபோ குணத்திலேயே ஆழ்ந்து விடக்கூடாது. அதுல இருந்து மீண்டும் சத்துவத்துக்கு வரணும். அப்புறம் சுத்த சத்துவத்திற்கு போகணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஆக இது ஏற்கனவே பார்த்துட்டோம் என்னென்னு. இப்ப உணவு பார்ப்போம். உணவுலையும் வித்தியாசம் இருக்கு 3 குணங்களுக்கு ஏற்ப என்றத பாக்குறோம் இல்லையா? சிலருக்கு இந்த சாத்வீகமான காய்கறிகள், பழங்கள் தான் பிடிக்கும். உணவுல 3 குணங்களுக்கு ஏற்றபடியே உணவு அமைதுன்னு போட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க நல்ல சாருள்ள பழங்கள், காய்கறிகள் இததான் சாப்பிடுவாங்க இல்லையா? அது அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அவங்களுக்கு எப்போ மகிழ்ச்சியா இருக்கும். எந்த நோய் நொடிக்கு அவங்க ஆட்பட மாட்டாங்க. நம்மளே பாருங்க, இந்த நம்ம என்னது ஏகாதசி அன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, காய்கறிகள் இதோட நம்ம நிறுத்திட்டு, இது என்ன மாதிரி முடியாதவங்க சாம சாப்பிடலாங்கிறாங்க, ஜவ்வரிசி சாப்பிடலாங்கிறாங்க. அது அன்னைக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கு நமக்கு. சிலர் ஒண்ணுமே சாப்பிடாமவும் இருக்காங்க மாதாஜி எல்லாம். நிர்ஜல ஏகாதசி கூட இருக்கு. அது அப்படியெல்லாம் நம்ம உடம்ப பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில நடக்க வேண்டாம்னு மாதாஜி சொல்றாங்க. அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்தபடி நடந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க.
ஆக அப்படிப்பட்ட ஒரு சாத்வீகமான உணவு சாப்பிட்டா நமக்கு எப்போ மகிழ்ச்சியா இருக்கலாம், ரொம்ப காலம் வாழலாம், நம்ம தூய்மையா இருக்கலாம், நமக்கு நல்ல பலம் வரும். பலம் எப்ப வரும்? நோய் நொடி இல்லைன்னா பலம் வரும், நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? நான்வெஜ் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, இது அப்படியே வயிறு திகு நம்மளே வந்து சில நேரங்கள்ல வந்து சில வீடுகள்ல போய் நம்ம சாப்பிட்டு கல்யாண வீடுகளுக்கு கூட எல்லாம் காரசாரமா, சில இது சாத்வீகமா இருக்கும், சில இது காரசாரமா இருக்கும், நான்வெஜ் எல்லாம் போடுவாங்க அப்படின்னா அது அப்படியே உடம்பே எரியிறாப்புல இருக்கும் இல்லையா? அதனால துன்பம் தான், நோய் தான். ஆக அப்படிப்பட்டவங்க தீவிர குணம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அறியாமையில இருக்கக்கூடிய தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுவாங்க? சுவையே இருக்காது, அழுகி போயிருக்கும், அதை நம்ம எல்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். அதை சாப்பிட்டா வந்து நோய் நொடி தான் வரும் இல்லையா? ரொம்ப அழுக்கா இருக்கும். சில நேரங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம், அந்த ஹோட்டல்ஸ்ல வந்து அந்த சாதத்தை வந்து இதுல வந்து இலையில வச்சு போட்டா அதை கூட எடுத்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் தமோ குணத்தை சார்ந்தது அப்படிங்கிறது. அடுத்த ஸ்லைடு பண்றது. ஹரே கிருஷ்ணா. ஆக உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குது. இப்ப நாம நல்லா இருக்கோம் அல்லது நோய் நொடியோடு வாழ்றோம்னா உணவுனாலதான். முதல் படம் பாருங்க, ரெட்டா இருக்கு. ரெண்டாவது படம் வந்து நல்ல பச்சையா இருக்கா, நல்ல சாத்வீகமான உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கான். படத்துல நோயோடு கஷ்டப்படுறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக மிகச்சிறந்த உணவு எது? பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம் குணங்களுக்கு அப்பால். சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க சத்துவத்திலேயும் நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடணும். இந்த சுத்த சத்துவத்துல நம்ம எப்பவுமே என்ன செய்யணும்னா, நம்ம சமைக்கக்கூடிய அந்த உணவை பகவானுக்கு நிவேதனம் பண்ணி, அது அவருக்கு படைத்து ஆராதனை எல்லாம் பண்ணி, அதற்கு பிறகு அந்த மிச்சம்னா என்ன? அதை வந்து பிரசாதமாக நம்ம சாப்பிடணும். அதுதான் சுத்த சத்துவத்துல இருக்கக்கூடியவங்க. அதுல வந்து இந்த பிரசாதமாக சாப்பிடுறப்ப ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, பகவானுக்கு படைச்சு நைவேத்தியம் பண்றோம்னா பகவான் அவருடைய பார்வை பட்டாவே அது தூய்மை அடைஞ்சிடும். அப்போ சொல்றாங்க, நான்வெஜ் சாப்பிடுறதா வந்து உயிர்களை கொல்றதுங்கிறது கிடையாது. காய்கறிகள்லயும் இப்போ உயிர் இருக்கு, அதுலயே எல்லாமே இருக்கு இல்லையா? அப்போ அங்கேயும் உயிரினத்தை கொண்டுதான் நம்ம சாப்பிடுறோம். அப்ப அந்த பாவ விளைவெல்லாம் போகணும்னா பிரசாதமா சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஓகேயா? ஆக நம்ம எல்லாம் இந்த கிளாஸ்க்கு வந்த பிறகு பகவானுக்கு படைச்சு ஆராதனை பண்ணி நைவேத்தியம் எல்லாம் பண்ணிதான் அதை வந்து பிரசாதமா சாப்பிடுறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுதான் மிகச்சிறந்த உணவு. ஆக நம்ம எல்லாம் வந்து பிரசாதங்கள், சைவர்கள் மட்டும் கிடையாது, பிரசாதங்கள், பிரசாதத்தை சாப்பிடுறாங்க. அடுத்தது வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி, மாதாஜி, சுஜாதா மாதாஜி, உஷா மாதாஜி, உமாபதி. आयु सत्व बलारोग्य सुख प्रीति विवर्तनाः तस्या स्निग्धा स्थिरा कृत्या ஆகார சாத்விகா பிரியாக. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்துக்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ராயில நீடிக்கும், நம்ம ரொம்ப தூய்மையா இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம், சுகமா இருப்போம், திருப்தியா இருப்போம் இல்லையா? இது வந்து நல்ல சத்தான உணவா இருக்கும், சுவையா இருக்கும், இதயத்துக்கு இதமளிக்கக்கூடியதாக இருக்கும். பகவானுக்கு பிடித்தமான உணவு இந்த சாத்வீகமான உணவு தான். ஹரே கிருஷ்ணா. பால் பொருட்கள் எப்படி சாப்பிடும். அடுத்தது இவங்க எப்படிப்பட்ட உணவு சாப்பிடுவாங்க? ஏற்கனவே பார்த்ததுதான் இதுல போட்டிருக்கு. கட் அம்ல அப்படின்னா என்னன்னா, ரொம்ப கசப்பு, புளிப்பு, உப்பு, இது நிறைந்த உணவு, சூடான உணவு, காரசாரமான உணவு, உலர்ந்த ட்ரையா இருக்கும் இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் ட்ரையா தானே இருக்கு இல்லையா? அந்த உலர்ந்த உணவு, இதுதான் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு. இதனால நமக்கு வயிற்று எரிச்சல், அஜீரணம் இதுதான் ஏற்படும். அதனால நோய் வரும், அதனால ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து வந்து தமோ குணம், அதை ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிடுறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைத்த உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதாவது சமைத்து 3 மணி நேரத்திற்கு முன்னால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஆனா நம்ம வேலையில இருக்கிறவங்க எப்படி அது முடியும் அப்படின்னு கேக்குறோம் நம்ம. அப்படி கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்த சமைத்த உணவை பகவானுக்கு படைத்து பிரசாதமாக எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து சுவையற்ற ஊசி போன தீண்டத்தகாத உணவை சாப்பிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது கொண்டு போங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கட்வல் நவாத்ன மாதாஜி அதெல்லாம் பார்த்துட்டோம் மாதாஜி, அது பார்த்துட்டோம். அடுத்த ஸ்லைடு. ஆரோக்கியமான அடுத்தது யாமோ கதரசம் பூதி புர்ஷி பூதி பர மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. பூமி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவு தமோ குணத்தில் உள்ளவைகளால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க எத்தகைய உணவு சாப்பிடுறாங்கன்னு பாக்குறோம். இதுல ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால திருப்தி அளிக்கக்கூடிய உணவுனா இது மாதிரி பழங்கள், காய்கறிகள், தேங்காய், அதுதான் ரசமுள்ளவையை தான் நமக்கு திருப்தி அளிக்கும். ஆயிலை தூய்மைப்படுத்தும், ஆயில் நீடிக்கும், பலம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி ஏற்படும். இது திரும்ப திரும்ப அதே ஸ்லைடு தான் வருது மாதாஜி. கொஞ்சம் வேகம். இதெல்லாம் பார்த்துட்டோம் மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. அடுத்து யாகத்துக்கு போலாமா? உணவு பார்த்துட்டோம் மாதாஜி. உணவு பற்றி உங்களுக்கு சந்தேகம் இல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமக்கெல்லாம் தேவையான உணவு என்ன? எத்தகைய உணவு சொல்லுங்க பாப்போம். சாத்வீக உணவுலயோ நம்ம எப்படி சாப்பிடணும், பகவானுக்கு படைச்சு பிரசாதமாக சாப்பிடணும் அப்படிங்கறத பார்க்கணும் இல்லையா மாதாஜி? இப்ப இது வரைக்கும் நம்ம வேற மாதிரி சாப்பிடணும்னா கொஞ்சம் மாத்திக்கலாம் நம்ம ஸ்டைல. எல்லாருக்குமே நல்லது தானே வீட்டுல இருக்கவங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இப்ப யாகத்தை பற்றி பார்க்க போறோம். யாகம் எப்படி செய்யுது, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நம்ம கடமை இந்த யாகம் செய்யறது உலக நன்மைக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு நினைச்சு எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்வாங்க சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களும் செய்வாங்க யாகம். அவங்க எனக்கு நான் பதவி உயர்வு பெறணும், நிறைய செல்வம் வரணும், எனக்கு வியாபாரத்துல இருக்கக்கூடிய தடங்கள்லாம் போகணும் அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு சாஸ்திரங்களும் தெரியாது, சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது, பிரசாதமும் யாரும் கொடுக்க மாட்டாங்க, வேத மந்திரமும் என்னன்னு தெரியாது. பூஜாரிகளை வச்சு ஏதோ எல்லாரும் பண்றாங்கிறதுக்காக யாகம் பண்ணுவாங்க. ஆனா அதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கானா இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான் இந்த கலியுகத்துக்கு மிகச்சிறந்த யாகம், ஜப யக்ஞம். எல்லா யக்ஞங்களையும் விட ஜப யக்ஞம் தான் மேன்மையானது. அதுதான் நமக்கு பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கொடுத்திருக்காரு. ஆக அந்த யாகத்தை பண்ணி நம்ம வாழ்க்கையில் மேன்மை அடையணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இதுதான் என்ன ஸ்ரீமத் பாகவத 12வது கேட்டோம்ல, சத்திய யுகத்துல ரொம்ப காலம் வாழ்ந்தாங்க இல்லையா, லட்சக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. அப்போ தியானம் பண்ணுவாங்க விஷ்ணுவின் மீது. அந்த தியானமும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் செய்வாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆயுட்காலம் அதிகம். திரேதா யுகம்ங்கிறது ராமர் பிறந்த காலம். அந்த திரேதா யுகத்துல தசரதர் புத்திரர்களை பெறுறதுக்கு என்ன செஞ்சாரு, புத்திர காமேஷி யாகம்லாம் செஞ்சாரு இல்லையா. அது மாதிரி யாகங்கள் செய்யறதுக்கு நிறைய பொருள் செலவாகும். கலியுகத்துல அதுவும் கஷ்டம்தான், அவ்வளவு பொருள் இருக்கிறதுங்கிறது. அதனால பொதுவா நடத்துறாங்க. துவாபர யுகத்துல பகவான் கிருஷ்ணர் வந்தார். துவாபர யுகத்துல
அவர் என்ன செஞ்சாரு, அது பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு விக்கிரக வழிபாட்டை கொண்டு வந்தார். அந்த கோயில் வழிபாடுங்கிறது துவாபர யுகத்துல வந்தது. ஓகேயா? அது அடுத்து அதுக்கு ஈஸியா ரொம்ப சுலபமாக நீ கோயிலுக்கு போய் பகவானை வழிபடு. அப்படி போகலைன்னா கூட வீட்டிலேயே இருந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெபித்தால் உங்களுக்கு இந்த தியானம், யாகம், கோயில்ல போய் வழிபாடு செய்யற அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பகவானே நமக்கு வழிகாட்டிட்டாரு. இந்த படங்கள் பாத்தீங்கன்னா தியானம் எவ்வளவு காலம் ஒவ்வொரு விஸ்வாமித்திரர் இவட்டெல்லாம் செஞ்சாங்கன்ட்டு யாகம். அப்புறம் கோயில்ல போய் நம்ம பாலாபிஷேகம் இந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணுவோம். இவர் என்ன செய்யறாரு, ஜப யஜ்ஞம் பண்றாரு. ஆக அதுவே மிகச்சிறந்தது இந்த கலியுகத்துக்கு. ஏன்னா கலியுகத்துல நமக்கு ஆயிரம் குறைவு, நமக்கு இது பொருளும் அவ்வளவு கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் தான் எல்லாருக்கும் உயிர் நாடியாக இருக்கு. ஆகவே நம்ம எல்லாருமே நம்முடைய உயிர் நாடியாக எதை மேற்கொள்வோம்? ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை மேற்கொள்வோம். இன்னைக்கு சைத்தன்யர் பிறந்த இந்த நாள் அன்னைக்கு நம்ம நிறைய என்ன செய்வோம், சாண்டிங் பண்ணுவோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுவோம். உலக நன்மைக்காகவும் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் வேகம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து 11 யாராவது வாசிங்க மாதாஜி. உமாபதி பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. உமாபதி. அவளக்கம் சிபிர் யஞ்சோ விதிதிஷ்டோ யா யச்யதோ யஷ்டாயோம் ஏவதி மனஹ கமதயச சத்விகஹ. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக சத்துவத்துல இருக்கிறவங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க கடமைக்காக செய்வாங்க யாகம். இதெல்லாம் பலன் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து சரி, சத்துவ சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்ற பலனை எதிர்பார்க்காம சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இவங்க எல்லாம் சேர்ந்த முனிவர்கள் எல்லாமே உலகத்தின் நன்மைக்காகத்தான் யாகம் பண்றாங்களே ஒழிய அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் அவங்க கேட்கல பகவான் கிட்ட. பகவானை திருப்தி படுத்துறதுக்காக இந்த யாகம் செய்யறாங்க, உலக நன்மைக்காக செய்யறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபிஷந்தியாது பலம் தம்பார்த்தம் அபிஷைவத் இஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யக்னம் வித்தி ராஜசம். ஆனாலும் ஏதேனும் பௌதீக தன்மையை அடைவதற்காக அல்லது தற்புரிமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த அசுரர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய சுயநலத்துக்காக ஏதாவது பலனுக்காக செய்வாங்க. இப்ப சிவபெருமான் மேல இவங்க யாகெல்லாம் பண்ணாருன்னா அவருக்கு பலம் வேணும், யாரும் தன்னை வெல்லக்கூடாதுங்கிறதுக்காக. அடுத்து எல்லாரும் தன்னை மெச்சணும், தன்னை பெருமைப்படுத்தணுங்கிறதுக்காக செய்வாங்க ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இவங்க ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பாருங்க, வீட்டுல அத்தனை பேரையும் கூப்பிட்டு இது யாகம் இதெல்லாம் வளர்த்து செய்வாங்க. எதுக்காக? அவங்களுடைய சுயநலத்துக்காக செய்யறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ரமேஷ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஓகே, அருள்மொழி மாதாஜி வாசிச்சிருங்க மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டான்னம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரகிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சிணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சரி, அவங்க சுயநலத்துக்காக பண்றாங்க ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. இவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? சாஸ்திர விதியோ தெரியாது, மதிக்கவும் மாட்டாங்க, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்களா,
கொடுக்கவும் மாட்டாங்க. வேத மந்திரங்களை ப்ராப்பரா உச்சாரணம் செய்ய புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கணும், அதுவும் சரியா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கும் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதாவது நம்பிக்கையோட பண்றாங்களான்னா இல்ல, எல்லாரும் பண்றாங்க நம்மளும் பண்றோம் அப்படிங்கிற ஒரு குணத்தை சார்ந்தவங்க தான் தமோ குணத்தை சார்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல ஒரு கதை இருக்கு, அது ஒரு டைம்ல சொல்றேன். பஷ்பாசூரன் பற்றி ஒரு கதை. ஹரே கிருஷ்ணா. ஆக தமோ குணத்துல செய்யப்படக்கூடிய யாகம் சாஸ்திர விதிகளை மதிக்காம, பிரசாதம் கொடுக்காம, வேத மந்திரங்கள் உச்சாரணம் செய்யாம, புரோகிதர்களுக்கான தட்சணையும் கொடுக்காம, நம்பிக்கையும் இல்லாம செய்யக்கூடிய யாகம் தான் தமோ குணத்தில் உள்ளவர்கள் செய்யும் யாகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? நடத்தைகளில் முக்குணங்கள். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல இருக்கவங்களுடைய நடத்தை எப்படி இருக்கு? எப்படி சத்துவகுணத்துல இருக்கவங்க எல்லாரையும் மதிச்சு நடப்பாங்க, வழிபாடு செய்யறாப்புல மரியாதை கொடுப்பாங்க. ரஜோகுணம் வந்து தன்னல நோக்கங்கள், அதாவது ஏதாவது அவங்க கிட்ட இருந்து ஒரு பலன் வந்தா தான் அவங்களுக்கு மரியாதை, மற்றபடி எந்த மரியாதையும் கொடுக்கறது இல்லை. அடுத்து அவங்க தன்னை பற்றி புகழ்ந்து பேசணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட போய் பேசுவாங்க, தானா போய். அப்படிப்பட்டவங்க தான் ரஜோகுணத்துல இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? மற்றவங்களை எப்படி அடிக்கலாம், அவங்களை எப்படி கிடக்கலாம் அப்படின்ட்டு செய்வாங்க. அவங்க தவம் தானம் என்ன பண்ணாலும் சரி, தன்னையும் சித்திரவதை செய்வாங்க, உள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கும் துன்பம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆக அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வர வைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வதோ இரண்டும் மனித வாழ்க்கைக்கு பாதகமானவை. ஒண்ணு வந்து நம்ம இப்படி இப்படி பண்ணா வந்து அவங்களுக்கு பயமுறுத்துறதுக்காக, இல்ல அதுக்காக நம்மளை நாமே சித்திரவதை செய்யறது, அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வர்றது. இந்த பையனை பாருங்க, இவன் வந்து கையில வந்து எதை வச்சு, கத்திய வச்சு அறுக்குறான். நம்ம நிறைய நிகழ்ச்சிகளை வந்து ஸ்கூல் டைம்லயே கூட நான் பார்த்திருக்கேன். நான் எதுக்காக? அவன் மார்க் குறைஞ்சிருச்சு, வீட்டுல அப்பா அம்மா வந்து திட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக, அதுல இருந்து தப்புறதுக்காக இவன் என்ன செய்வா, கைய வெட்டிட்டா அப்பா இதைத்தானே மெயினா பார்ப்பாரு இல்லையா, திட்டுறதை மறுத்துருவாரு. ஏன்டா மார்க் வாங்கலைன்னு பேச மாட்டாரு இல்ல. அதுக்காக தன்னைத்தானே வருத்திக்கிறான், சித்திரவதை செஞ்சுக்கிறான், ரத்தமா ஒழுகும். அப்போ மகனை காப்பாத்துறதுக்காக அப்பா ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாரா, இவனை ஏப்பா மார்க் வாங்கலைன்னு கேட்பாரா? கேட்க மாட்டாரு இல்ல. அப்ப அப்பாவை தன்னுடைய ஒரு வழிக்கு கொண்டு வர்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு சித்திரவதையை செஞ்சுக்கிறாங்க. நிறைய அதாவது அந்த காலத்திலேயே பார்த்திருக்கேன், இப்ப கூட நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆக இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான செயல். இது இரண்டுமே மனித வாழ்க்கைக்கு பாதகமானவை. இது மாதிரி செய்யக்கூடாது. சொல்லலாம், அப்பா அம்மாவும் வந்து சாஃப்டா இருந்து சொல்லலாம், இப்ப நல்லா படிக்கணும், அடுத்த எக்ஸாம்ல வந்து நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கு அப்படின்னு அவங்க சொல்லலாம். இந்த பையனும் இந்த ஸ்டூடெண்ட்டும் எதுவும் சொல்லலாம், அப்பா அம்மா கிட்ட அடுத்த எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்குறேப்பா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆக இப்படிப்பட்ட ஒரு சித்திரவதை எல்லாம் மனித வாழ்க்கைக்கு பாதகமாக அமையும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால இதை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக சத்துவ குணம் வந்து சத்தியம், மகிழ்விப்பது, பயனுள்ளது. சத்துவ குணத்தில் செய்யப்படக்கூடிய இப்போ பேச்சுக்கள் என்ன மாதாஜி, பேச்சுக்களில் குணங்கள் வந்துருச்சு. முதல்ல உடல் தவம், வாக்கு தவம், அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா மனதவம். உடல் தவம் பார்த்துட்டோமா மாதாஜி? அந்த ஸ்லோகத்தையே காட்டலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி மாதாஜி சொல்லுங்க பார்க்கலாம், மாதாஜி. இது ஸ்லைடு வருது மாதாஜி. பின்னாடி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இதுவா இப்போ மாதாஜி? இது பார்த்துட்டோம். அடுத்தது இப்ப அடுத்தது போடுங்க. இதுதான் மாதாஜி. ஓகேம்மா. சத்துவ குணத்துல வந்து பேச்சு எப்படி இருக்கும்? பேச்சு வந்து முதல்ல காட்டினது உடல், அது பின்னாடி படிப்போம். இது பேச்சு வந்து 3 குணங்களுக்கு ஏற்றபடியாக பேச்சு இருக்குன்னு சொல்றாங்க. இவங்க 2 பேரும் எப்படி பேசுகிறாங்க? சத்துவ குணத்துல உள்ளவங்க ரொம்ப அமைதியா உண்மைய பேசுறாங்க. அவங்க பேசுறது வந்து சந்தோஷத்தை கொடுக்குது, ரொம்ப பயனுள்ள பேச்சு பேசுறாங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க
அதிகாரத்தை நான் அப்படி இது இப்படி நம்ம பார்த்தோமா இல்லையா? ரஜோகுணம் வந்து நான் தான் எஜமானன், எனக்கு எதிரி கிடையாது, அப்படி இப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அது மாதிரி அதிகாரத்தை காட்டுறதுக்காக வதந்தி வரும் இல்லையா? ஒண்ணுன்னா 10ன்னு அப்படியே போகுமே இல்லையா? அந்த வதந்தியை வந்து பேசுவாங்க. சுயநல நோக்கத்துக்காக பேசுவாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க பொய் பொய்யா பேசுவாங்க. அவங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா மற்றவங்க செஞ்சதை தான் தான் செஞ்சதாக சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க. அப்புறம் தீங்கு இழிப்பதற்கு அவங்கள தூண்டக்கூடிய வகையில பேசுவாங்க. அப்படிதான் இந்த பயங்கரவாதிகள்லாம் வந்து தூண்டப்பட்டு ரொம்ப ஒரு நாட்டுல வந்து பயங்கர நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது அடுத்தது என்ன பாக்குறோம்? சப்த சப்தத்தை பேதம் பிரித்தறியும் இந்த உத்தியை கையாளுங்கள். ஆக நம்ம எப்படிப்பட்ட பேச்சை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்லைடு. அது உண்மையா, நம்ம பேசக்கூடியது உண்மையா, நம்ம பேசுனா அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா, அது பயனுள்ளதா இருக்குமா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு நம்ம பேசணும். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இனிய உளவாக இன்னாத கூறல் கடியிருப்ப காய்கவற்றன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஆக இனிமையான பிறர் மனதை துன்பப்படுத்தாத பயனுள்ள விஷயங்களை நம்ம பேசணும். அத்தகைய புத்தியை நம்ம கையாளணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை இதுல இருந்து படிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, அடுத்தது மனதினுடைய மூன்று இப்போ வந்து முதல்ல உடல் இது பற்றி பார்த்தோம். அடுத்து பேச்சு எப்படி இருக்கணும்னு பார்த்தோம். இப்ப மனம் எப்படி இருக்கும்? இந்த 3 குணங்களுக்கு ஏற்றபடியாக மனதினுடைய தன்மையை பற்றி பார்க்க போறோம். மனதினுடைய தன்மை சாரி பார்த்தது எப்படி இருக்கும்னா, சத்துவத்துல இருக்கிறவங்க எப்பவும் திருப்தியா இருப்பாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற ஒரு வகையில இருப்பாங்க. போதும் அப்படின்ட்டு இது இது பகவான் இவ்வளவு கொடுத்துருக்காரு எனக்கு அப்படிங்கிற ஒரு திருப்தியா இருப்பாங்க. ரஜோகுணங்களை வந்து இவ்வளவுதானா, இவ்வளவு காணாதே அப்படின்னு ஆசைக்கு மேல பேராசையா போகும். திருப்தியாச்சு இருப்பாங்க. அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையேன்னு ஏக்கத்துல இருப்பாங்க இல்லையா? தமோ குணத்துல இருக்கவங்க எப்பவும் மயக்கத்திலேயோ வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன பாக்குறோம்? ஆகையினால நம்ம மனசை வந்து செம்மைப்படுத்தணும்னா நம்ம மனதை யாருகிட்ட செலுத்தணும்? மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானது. பௌதீக ஆசையிலிருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம மனச ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெபிப்பதில் ஈடுபடுத்தணும். அப்படி ஈடுபடுத்துதா பகவானுடைய மந்திரமும் பகவானுடைய நாம ஜபமும் பகவானும் ஒண்ணுதான். புரியுதா? ஆக பகவானை நேரில் பாக்குறாப்புலதான். ஆக அதுதான் நமக்கு ரொம்ப சுலபமானது. அதுதான் ஆனந்தம் கொடுக்கக்கூடியது, மிக மிக உயர்ந்தது. என்ன? ஆக இத்தகைய ஒரு கவர்ச்சி கரமானவரிடம் இயற்கையாய் தோன்றும் சமாதியாகும். நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்ல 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 அப்படியே வந்து சமாதி நிலைக்கு கூட போயிடுவோம். நிறைய தியான முறைகள்லாம் நான் பழகினேன் நானு. ஆனா சமாதி நிலை அந்த ஒரு உயர்ந்த ஒரு ஒரு அமைதியான ஒரு நிலைங்கிறது ஒரு நிமிஷம் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபம் வந்த பிறகு இதுலயே நம்ம மூழ்கி இருந்தா நம்ம உன்னதமான ஒரு நிலைக்கே வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी। देवत विजय गुरु ब्रंजा पूजनम सौसामार्जवम ब्रह्मचर्य महिंसा சாரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இதுல நம்ம என்ன பாக்குறோம்னா உடலினுடைய தவம் இப்பதான் பார்க்க போறோம் இது ஸ்லோகத்தின் மூலமாக.
உடலுடைய தவம்னா என்ன? முழு முதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குருமார்கள், பெரியோர்கள், நம்ம தாத்தா பாட்டி, தாய் தந்தையர் இவங்களை எல்லாம் வழிபடணும். இப்ப நார்த் இந்தியால இன்னும் கூட ரொம்ப நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் வந்தா உடனே வந்து நல்லா கும்பிடுறாங்க குனிஞ்சு. நம்ம இதுலயும் சில குடும்பங்கள் தான் நடக்குது. சிலர் வந்து அதை அதாவது அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. அதான் சொல்றேன் நான். அப்புறம் தூய்மையா இடத்த வச்சுக்கிறதும் தானும் அக தூய்மை புற தூய்மை அது மெயின். உடலுடைய தவம். எளிமை, எப்போ எளிமையா இருக்கணும், ரொம்ப ஆடம்பரமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியம்ங்கிறது என்ன? மனக்கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அகிம்சைங்கிறது என்ன? பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. நம்மாலேயே துன்பம் அவங்களுக்கு வரக்கூடாது, அவங்களால நாமும் துன்பம் அடையக்கூடாது. அந்த வகையில நம்ம நடந்துக்கிறணும், நம்முடைய பேச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து மனதினுடைய தவங்களாக என்ன சொல்லப்படுது பாக்குறோம். சொல்லுங்க மாதாஜி, அந்த ஸ்லோகத்தை வாசிங்க. அம்பிகா மாதாஜி வாசிங்க மாதாஜி. அம்பிகா மாதாஜி இல்லீங்களா? அடுத்தது காந்திமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியகிதம் தயேத் ஸ்வாதயாய யஜனம் செய்வ வாங்மயம் தவ உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மையளிப்பதும் மானப்பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏற்கனவே பார்த்துட்டோம். இனிமையா இருக்கணும், மற்றவங்க பிரயோஜனமா இருக்கணும், அவங்களை துன்புறுத்தக்கூடாது. இது மட்டும் இல்ல, வேத இலக்கியங்களை படிக்கிறப்போ அது முறையாக உச்சரிக்கணும். அதுதான் வாக்கினுடைய தவங்கள் பார்க்கிறோம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. படிக்கிறேன். மௌனம் ஆத்ம வினிக்கிரக பாவசம்சேந்திர இத்யதே தடோ மானசம் உச்சியதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகிய மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக இப்ப தவங்கள்ல மனதினுடைய தவங்கள் எப்படி இருக்கணும்? மனசு வந்து திருப்தி அடையணும் இருக்கிறத வச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்ததா, எளிமையா இருக்கணும். சிலரு கூட்ட ஆர்கியூ பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னா நம்ம மௌனமா வெளியேறிடணும். சுய கட்டுப்பாடு வேணும். நாம இருக்கக்கூடிய இடத்தையும் தூய்மையா வச்சுக்கிறணும். இதுதான் மனதினுடைய தவங்கள். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்ன பார்க்க போறோம்? நம்ம சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய தவங்கள் எப்படி இருக்கணும். அதாவது இப்ப 3 வகையான தவங்கள் பார்த்தோம். நல்லா கொஞ்சம் நீங்க வீட்டுல போய் படிக்கிறப்போ இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம் மாதாஜி. உங்களுக்கு லெவல் 3க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உடல், மனம், வாக்கு தவம் பார்த்தோம். இப்போ இந்த தவங்களை வந்து ஒவ்வொரு குணத்துல இருக்கிறவங்க எப்படி மேற்கொள்றாங்க அப்படின்னு பார்க்க போறோம். இதை நான் கொஞ்சம் வேகமா பார்த்துறேன். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. சரியா மாதாஜி? பிரபுஜி போமா? ஏன்னா முடிக்கணும் பிரபு. அதுதான் ஸ்ரத்தையா நான் என்ன ஒரு நம்பிக்கை அவங்களுக்குன்னா, யாருக்கு சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய தவங்கள் எதுக்காக செய்யறாங்க? ஜட லாபங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க அவங்க. அப்புறம் பகவானை திருப்தி செய்யறதுக்காகத்தான் செய்வாங்க. அவங்க உன்னத நம்பிக்கையோடு செய்வாங்க. அத நம்பிக்கை இருக்கும், லாபங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க, பகவானை திருப்திப்படுத்த செய்வாங்க. இந்த படத்துல பாருங்க, இவங்க பரிக்கிராமம் போறாங்க பிருந்தாவனத்துல. இப்போ அது எப்படி போறாங்க? பகவானுக்கு வந்து பகவான் வந்து இந்த கோவர்த்தன மலையை தூக்கி நிறுத்திய அந்த இடத்துல வந்து போறப்போ எப்படிப்பட்ட ஒரு பகவான் உணர்வு இருக்கும் இல்லையா? அத்தகைய ஒரு தவம் செய்யறாங்க. இதனால யாருக்காவது துன்பமா? இப்ப நம்ம கூட வந்து கிரிவலம் எல்லாம் போவோம் இல்லையா? முருகன் கோயில்ல, ஈட்ட கோயில்ல, அது மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக அத்தகைய ஒரு தவங்கள் தான் சத்துவ குணத்தில் உள்ள தவங்கள். ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி தவம் பண்ணுவாங்க? ஒவ்வொரு குணத்தையும் பொறுத்து தவங்கள் அமையுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. சத்காரமான பூஜாத்தம் தவோ தம்பேன சைவயத் கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்துவோம். அதாவது இவங்க வந்து எப்படி தவ வழிபாடு எப்படி செய்வாங்க?
அவங்களுக்கு மானம் வரணும், மரியாதை வரணும், தற்பெருமையோடு செய்வாங்க இல்லையா வழிபாடு. அதே மாதிரிதான் தவமும் செய்வாங்க. அப்படிப்பட்ட தவத்தினால அவங்களுக்கு ரொம்ப பட்டற்ற மகிழ்ச்சி வருமா? நிச்சயமா வராது. தெரியுதா? அவங்க கிடைக்கக்கூடிய பலன் வந்து தற்காலிகமா தான் கிடைக்கும். மற்றபடி நிலையான ஒரு பலனோ கிடைக்காது. இந்த பரிக்கிரமம் செய்யறப்ப நமக்கு மன அமைதி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இன்னைக்கு பௌர்ணமி, நேத்து பௌர்ணமி, எல்லாரும் கிரிவலம் போறாங்க இல்லையா? எங்க அருணாச்சல மலையில. அது எதுக்காக? அவங்களுடைய ஆன்மீக திருப்திக்காக. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி. ஆக அந்த பலநோக்கு காரியங்களுக்காக தான் இவங்க தவம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சத்காரமான பூஜார்த்தம் தபோ தம்பேன சைவைய கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். இதை பார்த்துட்டோம் மாதாஜி. அடுத்தது மான மரியாதை தமகுணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. வாசிக்கு மாதாஜி யாராவது. குமுதா மாதாஜி மாதாஜி. ஓகே மாதாஜி. 19 மாதாஜி. 19 மாதாஜி. என்ன மாதாஜி? அதுதான் மாதாஜி வாசிங்க மாதாஜி. 19th தான் வாசிங்க. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செயல்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. மாதாஜி மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. புஷ்பா மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இனி 9 ஸ்லோகம் முடிக்கும் மாதாஜி. அதனால பலனை எதிர்பார்க்காமல் கடமை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தனம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது படிச்சுட்டோம் மாதாஜி. படிச்சுட்டோம்ல அதெல்லாம். ஆமா மாதாஜி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. இப்போ நீங்க 19 தானே வாசிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குமுதா மாதாஜி 19 வாசிச்சாங்க மாதாஜி. அவங்க சத்துவ குணத்தை பற்றி சொன்னாங்க. சரி பரவாயில்ல மாதாஜி, கொஞ்சம் கவனிங்க அடுத்தடுத்து. ஏன்னா இன்னும் 9 முடிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி, ஒன்றும் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஒரு அத்தியாயத்துக்கு ஒரு நாள் தான் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காக 20 முடிச்சுட்டு மாதாஜி 21 சொல்லுங்க. அவங்களுக்கு படிக்க சொல்லுங்க. இருங்க 21 இருந்து படிக்க மாதாஜி. இந்த இது முடிச்சிருவோம் மாதாஜி. தமோ குணம் நான் இன்னும் சொல்லல. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. மற்றவங்களை அழிக்கிறவனோ துன்புறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னையே வருத்திக்கிட்டு செய்யக்கூடிய தவம் தான் தமோ குணம். அடுத்தது போக மாட்டாது. 19 தான் எனக்கு இருக்கு. சத்துவகுணம் வந்து கடமையினால செய்யறாங்க, எதிர்பார்ப்பு இருக்காது. தகுந்த இடம் தகுந்த காலத்துல தகுந்த நபருக்கு கொடுப்பாங்க, செய்வாங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க பிரதிபலனை எதிர்பார்ப்பாங்க. தங்களுக்குன்னு ஏதாவது பயம் வரணும்னு நினைப்பாங்க. வேண்டாம் வெறுப்பாக செய்வாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் வேண்டாம் வெறுப்பா இதை கூப்பிட்டாங்கன்னு போய் செஞ்சுட்டு வருவாங்க. தமோ குணம் வந்து தூய்மையற்ற, எல்லாரையும் சொல்லல, சிலர். தமோ குணத்துல இருக்கவங்க தூய்மையற்ற இடத்துல தகாத காலத்துல தகாத நபருக்கு என்ன செய்வாங்க? தானம் கொடுப்பாங்க. இப்ப தானத்தை பற்றி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் மாதாஜி படிங்க மாதாஜி. கடகடன்னு எல்லாரும் படிங்க மாதாஜி. 20 வாசிக்க. நம்ம மாதாஜி தாதவ்யம் இது யத்தானம் தீயதே நுனுபகாரினே தேசே காலேஷ பாத்ரேஷ தத்தானம் சாத்விக ஸ்ருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பிரபுஜி பாருங்க, இந்த பிரபுபாதாவுடைய புக்கை வந்து எல்லாருக்கும் விநியோகம் செய்யறாரு. ஏன்னா கோயில்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, திருவிழா காலங்கள்ல வந்து இது மாதிரி வந்து இஸ்கான் பிரபுஜி இருப்பாரெல்லாம் வந்து பகவத்கீதை பிரபுபாதாவுடைய புக்ஸ் எல்லாம் வந்து விநியோகம் செய்வாங்க, எல்லாரும் படிச்சு பயன் அடையணுங்கிறதுக்காக. அப்போ அது மாதிரி வந்து எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்கிறாங்களா? இல்ல.
தங்களுடைய கடமை பிரபுபாதாவுடைய இந்த இஸ்கானுடைய நோக்கத்தை பரப்பணும். நல்ல மக்கள் எல்லாம் பக்தி அடையணும். அதனால ஒற்றுமையா நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக தொண்டு செய்யறாங்க, சர்வீஸ் பண்றாங்க, கடமையா நினைச்சு முறையான இடத்துல அந்த கோயில்ல போய் பக்கத்துல போய் வரக்கூடியவங்களுக்கு அந்த முறையான காலத்துல சொல்றாங்க, செய்யறாங்க. ஆக இத்தகைய தானம் சத்துவ குணத்துல இருப்பதாக கருதப்படும். இப்ப நம்மளும் கூட சில நேரங்கள்ல ஸ்கூல்ல எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நம்ம உதவி செய்யணும். ஏன்னா அதை கட்டினாதான் அவங்க எக்ஸாம் எழுத முடியும். மேலான அவங்களுக்கு எய்ம் ஹையா இருக்கலாம். ஆனா ஏழை குடும்பத்துல இருந்தா அவங்க ஒன்றும் படிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? தானம் பண்ணலாம். ஆனா முறையற்ற காலத்துல, முறையற்ற இடத்துல, முறையில்லாத, அதாவது ஒரு தேவையில்லாத நபருக்கு நம்ம தானம் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆக தானம் கொடுக்கறதுலயும் சத்துவ குணத்துல தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ரமேஷ் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. அவங்க இல்லைன்னா அடுத்தது சுஜாதா மாதாஜி, உஷா மாதாஜி, உமாபதி பிரபுஜி. வாசிங்க மாதாஜி, கடகடன் வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சா கூட போதும். சரி, பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. அதாவது நம்ம இன்னைக்கு ஒண்ணு செஞ்சு அவங்க ரெண்டு நமக்கு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து செய்வோம் இல்லையா? இப்ப கல்யாண வீடு, இந்த வீடுகளுக்கு போய் நம்ம செய்யறோம்னா அதெல்லாம் பதிலுக்கு செய்யணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும்ங்கிறதுக்காக தானம் கொடுக்குறோம். விருப்பமா செய்யறாங்களா? விருப்பமாவும் செய்யறவங்களும் இருக்காங்க, இல்லாம செய்யறவங்களும் இருக்காங்க. அடுத்தது வாசிங்க. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தைச் சேர்ந்ததாக கூறப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கோயில்கள்ல சிலர் இது மாதிரி உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா? காலை மறைச்சுக்கிட்டு முடவன் மாதிரி இருப்பாங்க. ஆனா நம்ம தெரியாம அந்த போட்டுட்டு போவோம் இல்லையா? அதெல்லாம் அவங்களுக்கு சரியா போகுமா என்னங்கிறது தெரியும். இதெல்லாம் பாசாமி பார்க்கணும். இதை வச்சு போய் குடிச்சாலும் குடிப்பாங்க. அது முறை இல்லாத நபருக்கு நம்ம தகுதியற்ற நபருக்கு கொடுக்குறோம். அதை கவனிச்சு கொடுக்கறது இல்லை. அவங்க உண்மையில முடியாதவங்களா இல்லையாங்கிறதையே நம்ம பாக்குறதே இல்லை. அதனால அப்ப கொடுக்கணுங்கிற அவசியம். அப்படிப்பட்ட தானம் தவோ குணத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ரொம்ப முக்கியமானது. ஓம் தத் சத் இது நிர்தேசம் பிரம்மணஸ்திரீவித சம்ருதக பிராமணாஸ்தேன வேதஸ்ஸ யஜ்ஞாஸ்ஸ விகிதா புரா. அதாவது நம் ஓம் தத் சத் அப்படிங்கிற 3 சொற்களை யாகம் பண்ணாலும் சரி, யாகம், தானம், தவம் இது செய்யறப்போ நீங்க கவனிச்சிருப்பீங்க. நம்ம வீடுகள்ல யாகம் பண்றப்போ, கோயில்கள்ல பண்றப்போ ஓம் தத் சத்துன்னு அந்த 3 சொற்களை சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்ங்கிறத தான் இப்ப பார்க்க போறோம். ஓம்ங்கிறது பூரண உண்மையாகிய பூரண உண்மையை குறிப்பிடுது. பூரண உண்மை யாரு? பகவான் முழு முதற் கடவுள் கிருஷ்ணர் தான். புரியுதா? ஆக ஓம்ங்கிறது அவரை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆக இந்த 3 சொற்களுமே வேதங்களை உச்சரித்தாலும் சரி, வேத மந்திரங்களை உச்சரித்தாலும், யாகங்கள் செஞ்சாலும், தவம் செஞ்சாலும் கூட, தானம் செஞ்சா கூட, தானம் செஞ்சப்ப கூட ஓம் தத் சொல்லிதான் கொடுப்பாங்க சிலர். ஆக யாகங்கள் டைம்ல நிச்சயமா ஓம் தத் சொல்வாங்க. மந்திர உச்சாரணத்தின் போதும் செய்வாங்க. இது எதுக்காகனா பகவானை திருப்திப்படுத்துவதற்காக பிராமணர்கள் சொல்லக்கூடிய சொற்கள் ஓம் தத் சத் என்பது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்ன பார்க்கிறோம்னா, இதுல ஒவ்வொரு வார்த்தைக்கு பொருளை பார்க்கிறோம். ஓம் தஸ்மாத் ஓம் எத் யுதாகுருத்திய யக்தான தவக்கிரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினா. அதாவது இது பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் இவற்றை மேற்கொள்ளும் போது ஆன்மீகவாதிகள், பிராமணர்கள் ஓம்ங்கிறதோட தொடங்குறாங்க. ஓம்னு சொல்லிட்டுதான்
எந்த ஒரு சாஸ்திரமும் சொல்லணும், யாகம் தானம் தவமும் சொல்லணும். இதுதான் பிராமணர்கள் சொல்லுவாங்க, எல்லா ஆன்மீகவாதிகளும் சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப நம்ம கூட ஓம் அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிட்டா மந்திரங்களை சொல்லணும். நமக்கு ஹரிங்கிறதே இதுதான், ஓம்ங்கிற அர்த்தம் தான். ஹரே கிருஷ்ணா. அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வந்து என்ன பாக்குறோம்னா, தத்துனா என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். தத்தித் என விசந்தாய பலம் யக்ஞதவ கிரியா தான கிரியாச விவிதா கிரியந்தே மோட்ச காங்ஷிபி. அதாவது நான் பலன் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நம்ம யாகம் பண்றோம் பாருங்க, யாகம் தானம் தவம் பலனை கருதி செய்யறது இல்லை. அப்படிப்பட்ட யாகம் தானம் தவம் எல்லாம் தத்துங்கிற சப்தத்தோடு முடிவடையும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்ம எந்த பலனையும் எதிர்பார்க்கல, பகவானை திருப்தி செய்யறதுக்காக உன்னதமான செயல்களை செய்யறோம். ஆக அந்த உன்னதமான செயல்கள் செய்யறதுனால நம்ம என்ன நமக்கு என்ன ஏற்படுது? இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடுறோம். ஆக பௌதீக பந்தத்துல இருந்து கட்டுண்டு இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் விடுபடுறதுக்காகத்தான் இந்த யாகம் தானம் தவம் எல்லாம் செய்வாங்க. அவங்களுடைய நோக்கம் பகவானை திருப்தி செய்யப்படுத்துறதுதான். அதனால ஓம் தத் சொல்லிட்டாங்க. அடுத்து சத்துனா என்ன அப்படிங்கறத அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். சத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம், 2 ஸ்லோகத்துக்கு என்ன பாக்குறோம்னா, இந்த பக்தி மயமான யாகத்தினுடைய நோக்கம், நம்ம யாகம் செய்யறோம், அதனுடைய நோக்கம் என்ன? பூரண உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஓம்ங்கிறது பூரண உண்மையை குறிக்கும், பகவானை குறிக்கும். இது சத்து என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுது. ஓம் தத் சத் அப்படின்னு முடியுது. அப்ப சத்துனா என்ன அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அப்படிப்பட்ட யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தானம் தவம் அந்த செயல்களும் சத்து என்று அழைக்கப்படுது. ஓம்ங்கிறத பரம உண்மையை குறிக்குதுன்னு பார்த்தோம். சத்துனா என்னன்னு பார்த்தோம். இப்போ ஓம் தத்துனா என்ன? தத்துங்கிறது பரம உண்மை, பகவானை குறிக்குதுன்னு பார்த்தோம். கடைசியில சத்துன்னு முடிக்கிறமே, அதனுடைய நோக்கம் என்னன்னா, அந்த அதாவது இந்த யாகம் செய்யறவங்க சத்து. இப்ப நீங்க தான் யாகம் செய்யறீங்க வீட்டுல அப்படின்னா, அந்த செய்யக்கூடிய நபரும் சத்துன்னு அறியப்படுறாரு. அவர்தான் புனிதமானவர் தான். அவர் செய்யக்கூடிய அந்த யாகமும் சத்துதான். அவர் செய்யக்கூடிய அந்த யாகம் தானம் தவம் எல்லாமே சத்துதான். அடுத்து இவர் யாருக்காக செய்யப்படுது இந்த யாகம்? பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுது. ஆகவே பகவானும் சத்துதான். ஆக சத்துங்கிறது எதை குறிக்குதுன்னா, செய்பவர், யாகத்தை செய்பவர். யாகம் யாருக்காக செய்யப்படுதோ, பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யறோம். ஆகவே பரமபுருஷ பகவான். அடுத்தது செய்யக்கூடிய யாகம் தானம் தவம் எல்லாத்தையும் குறிக்குது, அந்த செயல்களை குறிக்குது சத்து. புரியுதாமா? ஆக ஓம்னா என்னன்னு பார்த்தோம், ஓம் தத்துனா என்னன்னு பார்த்தோம், சத்துனா என்னன்னு பார்த்தோம். ஆகையினால எந்த யாகமோ தானமோ தவமோ செய்யறதோ, பிராமணர்களும் ஆன்மீகவாதிகளும் என்ன சொல்லுவாங்க? ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லிட்டுதான் அந்த யாகங்களை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சத்துனா வந்து அது பகவானை திருப்திப்படுத்தக்கூடியது, நிலையானது, நம்ம விரும்பிய இது தானாகவே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. நம்ம எதுவும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். அச்சத்தே சுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத்யத்யதே பார்த்த நசத் பிரித்தே நோ ஹிய. மீடியம் படிங்க சார் யாராச்சும். உமாபதி பிரபுஜி டிரான்ஸ்லேஷன். பிரதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப சத்துனா வந்து நிரந்தரமானது, பகவானை திருப்தி படுத்தக்கூடியது.
அசத்துல என்ன? நிலையற்றது. நம்பிக்கை இல்லாம செய்யறாங்க பாருங்க, யாகம், தானம், தவம், இதெல்லாம் ரஜோ தபோ குணத்துல இருக்கிறவங்க செய்யறாங்கல்ல, அதெல்லாம் தற்காலிகமானது, நிலையற்றது. அதையெல்லாம் சத்து கிடையாது, அசத்துன்னு சொல்றாங்க. சத்துக்கு ஆப்போசிட் தான் அசத்து. சத்துனா நிரந்தரமானது, பகவானை திருப்திப்படுத்தக்கூடியது. அசத்துனா நிலையற்றது, பகவானுக்கு அதுல பிரியம் கிடையாது. ஓகேயா? அது பகவானை திருப்தி படுத்தாது. அது அப்படிப்பட்ட யாகம், தானம், தவம் எல்லாமே இந்த பிறவியிலையும் நமக்கு நல்லது, நன்மை இல்லை. அடுத்த பிறவியிலையும் நமக்கு நன்மை அளிக்காது அப்படின்னு பாக்குறோம். புரியுதா? அந்த 3 ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். ஓம் தத் சத் அப்படிங்கிறதுக்குரிய மீனிங் பார்த்தோம். அது பகவானை திருப்திப்படுத்துவதற்காக யாகங்கள், தானம், தவம் எல்லாம் பலனை எதிர்பார்க்காமல் கடமை உணர்வோடு செய்யணும். அப்படி செய்யக்கூடியவங்க சுத்த சாத்வீகத்துல இருப்பாங்க, சத்வகுணத்துல இருப்பாங்க, சுத்த சத்துவத்துல இருப்பாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். பகவானுடைய இனிய முகத்தை பார்த்துக்கிட்டே இந்த சாப்டர்ல முடிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஆக இதுவரைக்கும் நம்ம பார்த்தது பிரபுஜி மாதாஜி புரியுதா இல்லையா? ஏதாவது சந்தேகம்னு கேளுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, வாழ்முறையில நமக்கு முக்கியமான அம்சங்கள் என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில அப்படிங்கிறத நம்ம சாப்பாடு தான், அன்னமய கோஷம் இல்லையா? சாப்பாடு தான் இந்த உடம்பை வளர்க்குது. அதன் மூலமாக பகவானை உணர்றோம் இல்ல அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து பிராணமய கோஷம் பார்த்தோம். அடுத்த மனோமய கோஷம் பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஞானமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம். ஆக இந்த ஆனந்தத்தை அடையணும்னா இத்தனையும் நம்ம கடந்து போகணும். ஆக இந்த குணங்களை அடிப்படையாகத்தான் நம்முடைய வாழ்க்கை முறையே மாறுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த 3 விதமான சத்வம், ரஜஸ், தபசவதிதான் உணவு முறையும் மாறுது. தானம், நம்பிக்கை, பகவான் வழிபாடு, யாகங்கள் சேருது, தானம், தவம் சேருது, பேச்சு, மனசை கட்டுப்படுத்துறது, நடத்தை, இவைகள் எல்லாமே எதை அடிப்படையாக வச்சு நடக்குது? குணங்களை அடிப்படையாக வச்சுதான் நடக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம். இதான் வாழ்க்கையினுடைய முக்கியமான அம்சங்கள். கடைசியாக என்ன பார்த்தோம்னா, ஓம் தத் சத் என்பதனுடைய முக்கியத்துவம் பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதையெல்லாம் பகவானுக்காக செய்கின்றோம். பகவான் சொல்லியிருக்காரு 9வது அத்தியாயத்துல, நீ எதை செய்கிறாயோ, எதை உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, என்ன காரியங்கள்லாம் செய்கின்றாயோ அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணமாக செய். அப்போ உனக்கு எந்த பாவ விளைவும் வராது, நீ பகவானை அடைவாய் அப்படின்னு சொல்ற. ஆகவே நம்ம அந்த உணர்வோடு பகவானை நினைச்சு நம்முடைய வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆரோக்கியமாக பல காலம் நீங்க எல்லாரும் நல்லபடியாக இந்த பக்தியை தொடரணும்ட்டு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. வாஜ்யகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்யைவ பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அர்த்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய்.